हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. Okay. ஓகே, நம்ம இன்னைக்கு பகவத்கீதை L2ல லெவல் 2ல நம்ம 8th chapter நம்ம பார்க்க போறோம் பகவத்கீதையில. சரிங்களா? பகவானோட அனுகிரகத்துல பக்தி யோகம் பார்த்துட்டு இருக்கோம். உயர்ந்த பக்தி யோகம் 6th சாப்டர்ல வந்து பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. எல்லா யோகத்திலயும் எல்லா யோகிகளும் சிறந்த யோகி வந்து சிறந்த யோகம் வந்து பக்தி யோகம் அப்படின்றது. சரிங்களா? ஏன்னா அவ்வளோ உயர்ந்தது பக்தி அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறம் 7th சாப்டர் நல்லபடியா பக்தி யோகம் நம்ம பார்க்குறோம். 12th சாப்டர் வரைக்கும். ம். ஆ பகவானை அடையணும் அப்படின்னா, இதுதான் ஒரே ஒரு சிறந்த முறை அப்படின்றது. ஞான யோகம், கர்ம யோகம், அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் வந்து அவ்வளோ பக்தி யோகம் அளவுக்கு இதுல வந்துட்டு வராது. கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா பக்தி யோகம் அப்படின்றது ரொம்ப உயர்ந்தது, இனிமையானது. சரிங்களா? ஸோ அந்த வகையில நம்ம 7th சாப்டர் நல்லபடியா முடிச்சுட்டோம். இப்ப நம்ம 8th சாப்டர் பார்க்க போறோம். அக்ஷர பிரம்ம யோகம். அதுதான். கிருஷ்ணரை அடைதல் அப்படின்றது தான். நம்ம எல்லாரோட அல்டிமேட் கோலும் இதுதான். இல்லைங்களா? எப்படியாவது பகவான அடைஞ்சிரணும். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து விடுதலை ஆயிடணும். எப்படியாவது நம்ம பகவானை அடைஞ்சிரணும். அதுக்கான வழி தான் நமக்கு இதுல அழகா பகவான் நமக்கு குடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுல என்னன்னா, நம்ம எப்படி பகவான அடையறது அப்படின்றத இதுல நம்ம தியரிட்டிக்கலா நம்ம பார்ப்போம் இந்த சாப்டர்ல. 8th சாப்டர்ல பகவான் வந்து நமக்கு உபதேசம் குடுத்துருப்பாங்க. இதே பிராக்டிகலா அப்ளை பண்ணது யாருன்னா பீஷ்மர். சரிங்களா? பாகவதத்துல 1 கேன்டோ 9th சாப்டர்ல இதுல என்ன சொல்லியிருக்காங்களோ பகவான் உபதேசத்துல, அது அப்படியே அங்க பீஷ்மர் வந்து அங்க செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அழகா பகவான் முன்னாடி இருப்பாங்க. அவங்க முன்னாடி பகவானே ஃபோக்கஸ் பண்ணி அவங்களே நெனச்சு தன்னோட உடல விடுவாங்க. பகவான் லோகத்த அடையறாங்க அப்படின்றது தான் அதுல தாத்பரியம். ஸோ அதனால என்ன பொறுத்தவரைக்கும் எப்பயுமே 8th சாப்டர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப அதாவது நம்மளோட எக்ஸாமோட ஆன்சர் ஷீட் வந்து நம்ம இப்ப எக்ஸாம் எழுதணும் எல்லாரும். இல்லையா? நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம் இருக்கு. என்னன்னு ஏற்கனவே நான் நேத்திக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இறப்பு அப்படின்றது தான். இறப்பு, இறப்பு. ஆமா. ஆமாங்க. எல்லாருக்கும் அது உண்டு. யாரும் அதுல அந்த எக்ஸாம் எழுதாம எஸ்கேப் ஆகவே முடியாது. நம்ம கண்டிப்பா எழுதி தான் ஆகணும். ஆனா, அதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஆன்சர் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? அந்த ஆன்சர் இதுல தான் இருக்கு. இறக்கும்போது நம்ம பகவான நினைக்கணும். அப்படி பகவான் நினைச்சோம்னா, நம்ம பகவான் லோகத்த நம்ம அடையிறோம் அப்படின்றது. ஸோ, அத எப்படி நம்ம நினைக்க முடியும்? பகவான நம்ப இறக்கும்போது நினைக்கணும்னா, நம்ம என்ன பண்ணணும்? பிராக்டிஸ். எக்ஸாம் நல்லா எழுதணும்னா, நல்லா படிக்கணும். இல்லையா? அதுதான். அப்ப நம்ம நல்ல பக்தி பண்ணணும். சாண்டிங் பண்ணணும். ஹரி பகவானோட நாம, ரூப, குண, லீலைகள் அத எப்பயும் நம்ப அ அதுல ஈடுபட்டுட்டே இருக்கணும். நம்ம தாட்ஸ்ல வந்து கிருஷ்ணா இருக்கணும். அதுதான். இருக்கறதுலே பெஸ்ட் ஆஃபரிங் என்னன்னா, நம்ம பகவானுக்கு நெறைய நம்ம வந்து ஆஃபர் பண்ண விருப்பப்படுவோம். இல்லைங்களா? கோயிலுக்கு போகும்போதோ, இல்ல வீட்லயோ பழம், அப்புறம் வந்துட்டு பூவு, இதெல்லாம் நம்ம அர்ச்சனை பண்றது. எதேதோ நம்ம வந்துட்டு அப்புறம் நம்ப ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி பகவானுக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாம் நம்ம ஆஃபர் பண்ணுவோம். கரெக்ட். எல்லாம் பண்ணலாம். நல்லது. ஆனா இருக்கறதுலே பெஸ்ட் ஆஃபரிங் என்னன்னா, நம்மளோட தாட்ஸ். நம்ம எண்ணங்கள வந்து பகவான் கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடணும். பகவானையே நினைக்கணும். அவங்க நாம ரூப குண எதுலயாவது அதுல பஞ்சம் இருக்கா நமக்குன்னா கிடையாது. அன்லிமிட்டெட் இல்லைங்களா? பகவான் நாமம் நெறைய இருக்கு. அதே மாரி அது நமக்கு ரெக்கமெண்டட் என்ன அப்டின்னா, கலியுகத்துல ரொம்ப நீ சிரமப்பட வேண்டாம். நீ வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லு அப்டின்னு சொல்லிட்டாங்க. அதனால அது ரொம்ப ஈஸியா நம்ம சொல்லிடலாம். அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. நமக்கு உடம்பே சரியில்லைன்னா கூட, இப்ப நம்ம வந்து ஒரு ஏதோ விஷ்ணு சஹஸ்ரநாமம் எடுத்துப்போம். சரிங்களா? அதெல்லாம் வாசிக்கணும்னா, நம்ம நல்லா குளிச்சுட்டு, நல்லா பகவான் முன்னாடி உட்காந்து, நம்ம அழகா பாராயணம் பண்ணணும் அது. 2வது அதெல்லாம் மெமரைஸ் பண்ணி முழுசா சொல்லணும்னு சொன்னாங்கன்னா, எனக்கெல்லாம் ரொம்ப சிரமம். முழுசா மெமரைஸ் பண்ணதில்ல இதுவரைக்கும். சரிங்களா? வாசிக்க தெரியும். அவ்வளோதான்.
ஆனா, இப்ப வந்து அ அ அதுலலாம் என்னன்னா மெமரைஸ் பண்றது கஷ்டம். அப்புறம் நம்ம குளிச்சுட்டு தான் பண்ணணும். அதுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நெறைய இருக்கு இல்லையா? ஆனா, இப்ப நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லும்போது நம்மளுக்கு ரொம்ப மெமரி பண்ணணும்லாம் இல்ல. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் குளிச்சுட்டு தான் சொல்லணுமான்னா, அதுவும் இல்ல. நம்ம வந்துட்டு பகவான் நாமத்த குளிக்காமலும் சொல்லலாம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. இல்லைங்களா? ஸோ அந்த வகையில அப்போ உடம்பு சரியில்லன்னா கூட நம்ம வந்துட்டு, "ஐயோ! பகவான் நாமத்த நம்மளால சொல்ல முடியலையே!" அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். சரிங்களா? அதனால பகவான் நாமம் அவ்வளவு இனிமையானது. அ சொல்லுவாங்க இப்போ, "பகவானும், பகவான் நாமமும் வேறு கிடையாது" அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 2த்துக்குமே பவர் உண்டு. பகவானுக்கு எவ்வளவு சக்தியோ, அதே மாரி பகவான் நாமத்துக்கு சக்தி உண்டு அப்படின்னு. அத எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க பிரபுபாதா அப்படின்னா, இப்ப நமக்கு வந்து தாகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு தாகத்துக்கு என்ன வேணும்? தாகம் தணிக்கிறதுக்கு? தண்ணி ஜலம். வேணும், தண்ணி வேணும். ஹலோ. தண்ணி, தீர்த்தம் வேணும். அப்ப நான் வந்து தீர்த்தம், தீர்த்தம், தீர்த்தம்ன்னு சொன்னா என் தாகம் போயிடுமா? போகாதா? போகாது. போகாது. அதான் வித்தியாசம். சரிங்களா? இப்ப வந்து நான் வந்து தண்ணீன்னா, அத நான் குடிச்சா தான் என் தாகம் என்ன ஆகும்? அது போகும். அப்ப த அந்த தண்ணி அந்த பேருக்கும், அந்த பொருளுக்கும் வித்தியாசம் இருக்கு. இல்லையா? வேறுபடுது. பேரு அந்த பேர சொன்னாலே அதோட சக்தி, அதோட தாகம் நம்மளால தீர்த்துக்க முடியும்னா முடியல. ஆனா பகவானோட நாமத்த ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லும்போது, பகவானுக்கு எவ்வளவு சக்தியோ, அந்த சக்தி அந்த நாமத்துக்கும் உண்டு. அப்ப நம்மளோட அந்த பாபங்கள்லாம் போக்கி, நம்மள என்ன பண்ணும் அது? நல்லபடியா நம்மள வந்து பக்தி பாதையில கொண்டு வரும். சரிங்களா? அதனால நம்ம எப்பயுமே மந்திரம் அப்படின்றத வந்து ரொம்ப சாதாரணமா நம்ப நெனச்சு விட்டுறக்கூடாது. ஏன்னா நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் பகவான் நாமம். அத வந்து நம்ம வந்து எனக்கு டைம் இருக்கு. அப்ப நான் ஜபிக்கிறேன். இல்லன்னா வந்துட்டு எனக்கு புடிச்சா நான் ஜபிக்கிறேன். நான் சாண்டிங் பண்றேன். அப்படிலாம் இல்ல. மஸ்ட். சரிங்களா? இந்த பெரிய ஒரு ஆழங்கிணறுல இருக்கோம் நம்பலாம். இந்த பிறப்பிறப்பு சுழற்சில. அ அது நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. எல்லாமே என்னது மாரி இருக்கும். அப்புறம் என்னது இல்லாம இருக்கு. அப்புறம் சிரமங்களும் இருக்கு இல்லையா? ஸோ இதுல வந்து நம்மள காப்பாத்துற ஒரே ஒரு அந்த கயிறு என்னன்னா, அந்த பகவான் நாமம் தான். சரிங்களா? அதனால அத நான் எனக்கு வேணும்னா புடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஆனா நம்ம என்ன பண்ணிடணும்னா, கெட்டியா புடிச்சுக்கணும். ம். அதுதான் ப்ரையாரிட்டியா இருக்கணும். அதனால சாண்டிங் வந்து மஸ்ட். மூச்சு விடுறோம் இல்லையா? நம்மளுக்கு வாழறதுக்கு மூச்சு காத்து எவ்வளோ அவசியமோ, அதே மாரி சாண்டிங் ரொம்ப மஸ்ட். அதனால நம்ம சாண்டிங் பண்ணணும். ஸோ அந்த மாரி நம்மளோட தாட்ஸ்ல பகவானோட நாமம், ரூபம். பகவான் எவ்வளோ அழகா இருக்காங்க, சௌந்தரியமா. இல்லைங்களா? அது நெறைய பாகத்துல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. துருவர் வந்துட்டு துருவ மகாராஜர் மெடிடேஷன் பண்ணும்போது நாரதர் அவங்களுக்கு பகவான அ சத்துர்புஜத்துல இது விவரிச்சிருப்பாங்க. அது மாரி நெறைய இடத்துல வரும். சித்திரகேதுக்கு துவாரகையில பகவான் என்டர் ஆகும்போது அப்படின்னு. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, அதெல்லாம் ஆசையா நம்ம கேட்டு தெரிஞ்சு, அத நம்ம அப்படியே நம்ப மனசுல கொண்டு வரணும். அ பகவானோட திருப்பாதம் அப்படியே லோட்டஸோட பெட்டல் மாரி ரொம்ப சாஃப்ட்டா, பிங்க்கா அந்த பெட்டலே வந்துட்டு ஹார்டா இருக்குமாம். பகவானோட பாதத்த கம்பேர் பண்ணும்போது. லோட்டஸோட பெட்டல் வந்து ரொம்ப சாஃப்ட். ஆனா, அந்த பெட்டலே ஹார்டா இருக்குமாம். அந்த அளவுக்கு பகவானோட திருப்பாதம் வந்து அவ்ளோ சாஃப்ட்டாம். சரிங்களா? அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து இந்த பீதாம்பரம். அந்த இது எல்லோ கலர் கார்மெண்ட் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சங்கு சக்கர கதாதாரியோட இருப்பாங்க. இல்லன்னா கிருஷ்ணாவ நம்ம வந்துட்டு நினைக்கிறோம் அப்டின்னா, திரிபங்கா ஃபார்ம்ல இருப்பாங்க. எல்லோ கலர் கார்மெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட காம்ப்ளெக்ஷன் வந்துட்டு நல்ல டார்க் கிளவுடு. அந்த நல்ல மழை இப்ப. அப்படியே பெய்ய போகுதுன்னா எப்படி இருக்கும்? அப்படியே இருட்டா அந்த கருமேகம் அந்த மாரி கலர்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் மகர குண்டலம் போட்டிருப்பாங்க. தலையில பீகாக் ஃபெதர் வச்சிருப்பாங்க திருமுடியில. சரிங்களா? அவங்களோட கண்கள்லாம் வந்துட்டு நல்ல லோட்டஸ் பெட்டல் மாரி நல்ல அழகா இருக்கும். இதெல்லாம் நம்ம அப்படியே மெடிடேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாட்ஸ்ல வேற ஏதாவது வருமா? வராது. சரிங்களா? அதனால நம்ம பகவான் ரூபத்த நம்ம நல்லா தியானிக்கணும். அது மாரி பகவானோட குணங்கள். குணங்களுக்கு எல்லையே இல்ல. இல்லைங்களா? நாமரூப குணலீலைகளுக்கு அர்ஜுனன் அவங்க எப்படி பாதுகாக்குறாங்க? பிரகலாதர நம்ம வந்து மெடிடேட் பண்ணோம்னா, அவங்கள எப்படிலாம் பகவான் பாதுகாக்குறாங்க? அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். டிவோட்டிக்காக என்ன வேணாலும் செய்றாங்க பகவான். இல்லைங்களா? ஸோ அந்த மாரி அவங்களோட குணங்கள், அப்புறம் லீலைகள். ம். அ எல்லா அசுரர்களையும் அழிச்சாலும், அவங்க எல்லாருக்குமே சாயுஜ்ய முக்தியாவது குடுக்குறாங்க. ஆ இப்ப கம்சன்லாம் பார்த்தீங்கன்னா, நிக்கும்போது, நடக்கும்போது, உட்காரும்போது, தூங்கும்போது, எந்திரிக்கும்போதெல்லாம் கிருஷ்ணாவோட ஞாபகம் தான் இருக்குமா. ஆனா எப்படி அவங்களோட ஞாபகம் இருக்குன்னா, எப்படியாவது கிருஷ்ணாவ அழிக்கணும் அப்படின்ற ஒரு ஞாபகத்துல இருப்பாங்களாம். அப்படி தன்னையே விரோதிச்சு, தன்னை வந்து ஆனா
சாப்பிடும்போது, தூங்கும்போது, படுக்கும்போது, எந்திரிக்கும் போதெல்லாம் நினைச்சா கம்சனுக்கு என்ன பண்றாங்க அவங்க? சாயுஜ்ய முக்தி குடுக்குறாங்க. அப்ப அவங்களோட குணம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கும். நம்மளலாம் யாராவது கொஞ்சம் ஏதாவது பேசிட்டாலே உடனே என்ன பண்ணுவோம்? இனிமேல் உன் கண்ணு முன்னாடியே நான் வரமாட்டேன் அப்படின்ருவோம். நீயும் வரக்கூடாது அப்படின்னு பொதுவா அந்த மாரிலாம் தோணும் இல்லையா? ஆனா எவ்வளவு பகவான வந்து டீமன்ஸ்லாம் வந்து சிரமப்படுத்தினாலும், அவங்களுக்கும் சாயுஜ்ய முக்தி. அதான் பகவானோட சம்பந்தம் ஏற்பட்டுடுச்சுனாலே என்னன்னா, அவங்களுக்கு உயர்வு தான். சரிங்களா? அந்த வகையில அவங்களோட குணங்கள் அதில நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அவங்களோட உயர்ந்த குணம் அப்படின்றது. அதே மாதிரி அதுவும் எல்லையற்ற குணம். அவங்களும் லீலைகள். கொஞ்சமா எவ்வளவோ பாஸ்ட் டென்ஸ் இல்லைங்களா? விருந்தாவன்ல பாஸ்ட் டென்ஸ், மதுரால பாஸ்ட் டென்ஸ், துவாரகால பாஸ்ட் டென்ஸ், ஹஸ்தினாபுரத்தில, குருஷேத்திரத்தில பாஸ்ட் டென்ஸ். அவங்க லீலைகளும் எல்லையற்றது. இதெல்லாம் தான் நம்மளோட தாட்ஸ்ல இருக்கணும். அதனால இருக்கிறதுலயே ரொம்ப நல்ல ஒரு ஆஃபரிங் என்ன அப்டின்னா, எப்பயும் பகவான நம்மளோட தாட்ஸ்ல வச்சு, எப்பயுமே அந்த பகவான அந்த அவங்களோட அந்த தாட்ஸ நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றது இருக்கு இல்லையா? அத விட உயர்ந்தது வேற எதுவும் கிடையாது. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப சேஃப். அதனால தான் பக்தி யோகத்துல எல்லா இடத்துலயும் பகவான் சொல்லியிருப்பாங்க, "உன்னுடைய மனதை என்மேல் நிலைநிறுத்து." அப்படின்னு. எப்படி நிலைநிறுத்தணும்? இந்த மாரி நாம ரூப குணலீலைகள தான் நம்ம நிலைநிறுத்தணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகுது அப்டின்னா, நம்ப பிராக்டிஸ் பண்ணும்போது, நம்மளுக்கு இறக்கும் நேரத்தில பகவானோட நினைவு அவசியம் வரும். சரிங்களா? நேத்திக்கே சொல்லியிருந்தேன், பகவான் வந்து ஏமாத்தலாம் மாட்டாங்க. சரியா? மனுஷங்க கிட்ட தான் அந்த இது இருக்கும். டெண்டன்சி இருக்கும். பகவான் வந்து லேசா நம்ம ஒரு தடவ மந்திரம் சொல்லி, கொஞ்சம் நம்ம டெடிகேட்டடா அவங்ககிட்ட பக்தி பண்ணாலே, பகவான் என்ன பண்ணுவாங்க? ரொம்ப ஆசையா நமக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. சரிங்களா? அதனால நம்ம வந்து டவுட்லாம் பண்ணக்கூடாது. வராம போயிட்டா என்ன பண்றது? கண்டிப்பா வருவாங்க. நம்பளோட கடமையா பக்திய பண்ணிட்டோம்னா, அவங்களோட இதுல அவங்க என்ன பண்ணுவாங்க அத, ரொம்ப அழகா ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க. நம்மளோட குறைகள பார்க்க மாட்டாங்க. அந்த என்டீவர் முயற்சி. சரிங்களா? நம்ம எவ்வளோ பிரயத்தனம் பண்ணியிருக்கோம். அததான் பகவான் பார்ப்பாங்க. ஸோ, அதனால நம்ம இப்ப நல்ல ஸ்லோகம்லாம் ரிசைட் பண்றோம். ஆரத்திலாம் ரிசைட் பண்றோம். பகவத்கீதைலாம் கேட்கிறோம். பகவானுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் தான் பார்ப்பாங்க. சரிங்களா? ஸோ, அதனால நம்ம வந்து நல்லபடியா பக்தி பண்ணணும். ஸோ, அந்த மாரி பண்ணும்போது நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றது. இப்ப நம்ப இது ஆஃபர் பண்ணிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு மங்களாச்சரண், பிரணத்தி ஜெய் ஸ்ரீ மாதாஜி, நீங்க படிங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஜெய் ஸ்ரீ மாதாஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथन्विदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सह गणललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्य च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्त्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरविषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य
प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் மாதாஜி, ரொம்ப அழகா ஆஃபர் பண்ணி கொடுத்தீங்க பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு. ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ வந்து 8th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து அர்ஜுனரோட கேள்விகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அப்புறம் இறுதி தேர்வு அப்படின்றத பார்ப்போம். இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றது, பரத்தை அடைதல், பகவானை நம்ம எப்படி அடையிறோம் அப்படின்றது, தூய பக்தியே சிறந்தது. அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம தூய பக்தி, சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்க போறது. இப்போ நம்ம வந்து 7th சாப்டர்ல 29, 30 இந்த 2 ஸ்லோகத்திலயும் இந்த விஷயங்கள் இருக்கும். என்ன அப்படின்னா, பிரம்மம்னா என்ன? அத்தியாத்மானா என்ன? அதி தெய்வம்னா என்ன? அதி யஜ்ஞம்னா என்ன? இறக்கும் நேரத்துல எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? நம்ம நேத்தி கூட இந்த ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பகவான் வந்து சொ அ உபதேசத்துல குடுத்துருப்பாங்க. அப்ப அர்ஜுனனுக்கு வந்து ஒரு டவுட் வரும். சரிங்களா? இந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா? ஆ இந்த பிரம்மம், அத்தியாத்மா, அதிதெய்வா, அதியக்ஞா இதெல்லாம். ஸோ இத வந்து என்ன அப்படின்றத அர்ஜுனன் வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம நேத்திக்கு பார்த்த அந்த ஸ்லோகம். முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்கள், பக்தி சேவை மூலியமா அவங்களால என்ன பண்ண முடியும்? ஆ சாரி. இது வந்து 29 ஸ்லோகத்துது. இதுதான். சரிங்களா? 30 ஸ்லோகம். மாறி இருக்கு நம்பர். ஓகே. என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள், பக்தி சேவையில இருக்கிறவங்க, மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். அததான் வந்துட்டு இங்க பகவான் சொல்லியிருப்பாங்க. பிரயாண காலை அப்படின்னும்போது, மரண நேரத்திலயும் என்ன அவங்களால அடைய முடியும் அப்படின்றது. யாரு? பக்தி சேவையில ஈடுபடுறவங்க. பகவானோட நினைவுல இருக்கிறவங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்ப நம்ம வந்து 8.1 ஸ்லோகம் நம்ப பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். மாதாஜி ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறாங்களா? அருள்மொழி மாதாஜி ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து போலாம் மாதாஜி. நாங்க ஒரு நாள் ஏல இருந்து வருவோம், ஒரு நாள் கீழ இருந்து வருவோம் மாதாஜி. அந்த மாதிரி. ஓகே. சரி. அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच किम् अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुष उत्तम अधिभूतं पुरुष उत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवम् अधिदैवं किम् उद्यते அர்ஜுனன் வினவினான். எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலன் நோக்கு செயல்கள் யாவை? இவை ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஸோ இதுல வந்து கொஸ்டின் அர்ஜுனர் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, பிரம்மம்னா என்ன? ஆதி ஆத்மம்னா என்ன? பலநோக்கு செயல்கள்னா என்ன? ஜட தோற்றம்னா என்ன? தேவர்கள் என்ன? யாரு? அப்படின்றத கேட்டிருக்காங்க. மாதாஜி அடுத்தது 8.2 ஸ்லோகம். பவானி மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆதியன்ய கதம் கோத்திர தேகேஸ்மின் மதுசூதன பிரயாணகாலே ச கதம் ஏயோஷி நியமாத்மபி மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஸோ இங்க வந்து யாகங்களின் இறைவன் யார்? அப்புறம் வந்து அவங்க நம்ம சரீரத்துல எங்க அவங்க இருக்காங்க? பக்தி தொண்டில் ஈடுபடுறவங்க எப்படி அவங்கள மரண நேரத்தில் நினைக்க முடியும்? அப்படின்ற இந்த கொஸ்டின்ஸ் அர்ஜுனர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இந்த டேப்லெட் காலம்லயும் பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதுலயும் நம்ம அதான் பார்க்குறோம். ஓகேவா? நம்ம இது எடுத்துக்கலாம். டேப்லெட் காலம் கொஞ்சம் இதுவா இருக்கு. அதனால இது எடுத்துக்கலாம்னு எனக்கு தோணுது. ஓகேங்களா? என்னென்ன அப்படின்னா, பிரம்மன் 8 கொஸ்டின் 8th சாப்டர்ல அர்ஜுனர் 8 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. என்னென்ன? பிரம்மன், ஆத்மா. பிரம்மன்னா என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து பகவான் வந்து ஆத்மா அப்படின்றத விளக்கம் குடுக்குறாங்க. அதி ஆத்மா அப்படின்னா என்னன்னா, ஜீவாத்மாவின் இயற்கை என்ன? அப்படின்றத பார்க்குறோம்.
கர்மானா என்ன? பலநோக்கு செயல்கள். நம்ம செய்ற செயல்கள். நம்ம எப்படி உண்ண ஒண்ணு, உடுக்க உடு, இருக்க இடம். இதுக்காகயாவது நம்ம செயல்கள் பண்ணுவோம். எந்த லிவிங் என்டிட்டியும் எந்த செயலும் பண்ணாம இருக்கவே முடியாது. இல்லைங்களா? நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பேசிக் நெசசிட்டீஸ்க்காகயாவது நம்ம என்ன பண்ணுவோம்? செயல்கள் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில அ கர்மா அப்படின்றது பலநோக்கு செயல்கள். அதிபூத, தெய்வீக பௌதிக இயற்கை அப்படின்றதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதிதெய்வ அப்படின்றது என்னன்னா, தேவர்களின் தலைவன். அதுதான். பகவான் வந்து விஸ்வரூபத்துல பார்க்கறது. அதியக்ஞ அப்படின்றது என்னன்னா, யாகத்தின் இறைவன் யாரு? அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து அ நம்மளோட இதயத்துல இருக்காங்க. சரிங்களா? மரண நேரத்தில் பகவானை எப்படி நினைவில் கொள்வது? இந்த மாரி விஷயங்கள்லாம் அர்ஜுனர் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இது நம்ம அங்க பார்த்தது தான். 7வது அத்தியாயத்துல ஒரு சில வார்த்தைகள்லாம் வந்துட்டு பகவான் சொல்லியிருப்பாங்க. அத வந்து அர்ஜுனர் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் இந்த ஸ்லைடு. ஓகேங்களா? இப்ப பகவானோட உபதேசம் என்னன்றத பார்க்கலாம். மாதாஜி 8.3 ஸ்லோகம் மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்தியாத்ம உச்யதே பூதபாவோத்பவஹரோ விசர்கः கர்ம சஞ்சிதக. புருஷோத்தமரான முழுமுது கடவுள் பிரம்மன் எனப்படுவது அழிவற்றது, உன்னதமானதுமாகும். அதன் சுவாபமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ பிரம்மன் அப்படின்றது என்னன்னா, அழியாத ஆத்மா. அதே தான் நம்ம வந்துட்டு அதி ஆத்மான்னு நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சரிங்களா? பிரம்மன்றது ஜீவாத்மா, அத்தியாத்மா 2த்தையும் குறிக்கும். ஜீவாத்மாவோட சரீரத்தை வளர்க்கிற செயல்கள், அதான் உண்ண உண்டு, உடுக்க உடு, இருக்க இடம்லாம் நம்மளுக்கு வேணும் இல்லையா? அந்த மாதிரி அதுக்கான பலனை எதிர்பார்த்து ஒரு செயல்கள் பண்றோம் இல்லையா? ஸோ அந்த செயல்கள்லாம் வந்து அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் கர்மா அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். மாதாஜி 8.4 ஸ்லோகம் மாதாஜி. 8.4 படிச்சுட்டாங்க மாதாஜி. அடுத்தது 5 நினைக்கிறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க ரெடியா இருங்க மாதாஜி. 8.5 படிங்க. ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி. ஸோ இப்போ நம்ம இதுதான் பார்த்துருக்கோம். 8 கொஷின்ஸு. அந்த 8 கொஷின்ஸ்க்கும் என்ன ஆன்சர் அப்படின்றத பகவான் கொடுத்துருக்காங்க. பிரம்மன்றது ஜீவாத்மா, அதி ஆத்மா அப்படின்றதும் ஜீவனை தான் குறிக்குது. கர்மான்றது பலநோக்கு செயல்கள், அதிபூதா அப்படின்றது பௌதீக இயற்கை அப்படின்றத பார்க்குறோம். அதிதெய்வ அப்படின்றது பகவானோட விஸ்வரூபத்தை பார்க்குறோம். அது தேவர்கள் உட்பட. சரிங்களா? உள்ளடக்கிய விஸ்வரூபம். அதியக்ஞன்றது பரமாத்மா பகவான். அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய இதயத்துல இருக்காங்க அப்படின்றது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். சரிங்களா? இதுலயே நம்ம இன்னொரு வார்த்தையும் நம்ம பார்ப்போம். அதிபூத, அதிதெய்வ, அதி ஆத்மா அப்படின்னு. இதை தான் அந்த 3 ஃபோல்டு மிஸ்டரிஸ்ன்னு சொல்றது. அதி ஆத்மா அப்படின்னா என்னன்னா, நம்மளாலே நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள். சரிங்களா? நம்மளால நமக்குள்ளார என்ன கஷ்டங்கள் வரும்? மத்தவங்களால வருமா? இல்ல நம்மளால வருமா? மேக்ஸிமம் நம்மளால தான் நமக்கு கஷ்டமே. நம்ம நல்லது, கெட்டது அனுபவிக்கிறது நம்மளோட கர்மாவனால தான். சரிங்களா? அதுவும் இல்லாம, நமக்கு வரக்கூடிய கஷ்டம் நம்மளால நமக்கு வரக்கூடியது என்னன்னா, நம்மளோட சரீரத்துல வர உபாதைகள். சரீரத்தினால வரக்கூடிய கஷ்டம். இன்னொரு கஷ்டம் என்னன்னா, மனதால் வரக்கூடிய கஷ்டம். சரிங்களா? நம்ம மனசுல தாட்ஸ் இருக்குல்ல, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இல்லாம நம்மளோட தாட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படி இருக்கும்? சஞ்சலமா இருக்கும். இல்லைங்களா? ஏதாவது ஒண்ணு நினைச்சு சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான தாட்ஸ் நம்மள ரொம்பவே பாதிக்கும். மத்தவங்கள விட, மத்த கஷ்டங்கள விட ரொம்ப நம்மள வந்துட்டு தாக்குற ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சஞ்சலமான மனம் தான். ஸோ இந்த 2ம் வந்து அதி ஆத்மா. நம்மளே நமக்கு தரக்கூடிய கஷ்டங்கள். அதிபூதன்றது பிற உயிரினங்கள்னால வர கஷ்டங்கள் அப்படின்றது. பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு டிசீஸ் வருது இல்லையா? அதே மாரி மத்த அ அதாவது ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்படி பார்த்தாலும் நமக்கு கஷ்டங்கள் சமயத்துல வருது. இல்லைங்களா? ஸோ அந்த மாரி பிற உயிரினங்கள்னால வரக்கூடிய துன்பங்கள். அது வந்து அதிபூதா. அதிதெய்வன்றது இயற்கையினால வரக்கூடிய கஷ்டங்கள். தேவர்கள்னால வரக்கூடியது. அது எதனால அப்படின்னா, எப்ப வந்து ஜீவாத்மா இயற்கைய மீறி தன்னோட வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அதர்மமான முறையில, வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைல் இல்லாம, அதர்மம் பண்ணி வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ, அப்ப தேவர்கள்னால நம்மளுக்கு என்ன ஆகும்?
சிரமங்கள் வரும். சரிங்களா? இப்ப அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் எப்படி நான் சொல்றது என்னன்னா, இப்ப நம்ம வந்துட்டு குழந்தைக்கு ஒரு ₹100 குடுக்குறோம். அத சரியா யூஸ் பண்ணுச்சுன்னா, நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்த தடவையும் அதுக்கு காசு குடுப்போம். அதே அந்த குழந்தை அந்த ₹100 வச்சு தப்பான பழக்கத்துல எதுலயாவது அது யூஸ் பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அடுத்தது அதுக்கு காசு குடுக்க மாட்டோம். இல்லைங்களா? அதே மாரி தான். நம்ப இயற்கை வளங்கள நல்ல தர்மப்படி பகவானோட கைங்கரியங்கள்ல நம்ம கொண்டு போறோம் அப்படின்னா, இயற்கை நமக்கு எல்லா வளங்களையும் குடுக்கும். அப்படி நம்ம இல்லாம அதர்மமான செயல்கள்ல நம்ம ஈடுபட்டு, தவறான முறையில நம்ம இயற்கையை நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ தேவர்கள் வளங்கள குடுக்க மாட்டாங்க. அப்போ பஞ்சம், அந்த இயற்கை சீற்றங்கள்லாம் இருக்கு இல்லையா? வறட்சி, அதுக்கப்புறம் இந்த பூகம்பம், இந்த மாரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ, அதனால தெய்வ அப்படின்றது தேவர்கள்னால வரக்கூடிய சிரமங்கள். தேவர்கள் நம்மள சிரமப்படுத்த மாட்டாங்க. நம்ப செய்ற விஷயங்கள்னால சிரமம் ஏற்படும் அப்படின்றது தான். சரிங்களா? ஓகே. இப்ப நம்ம வந்து 8.5 ஸ்லோகம் பார்க்கணும். சாரி மாதாஜி. ஆக்சுவலா 4th ஸ்லோகம் வாசிக்கல தான் அவங்க. வாசிக்கலையா? ஓகே மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க 4th வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ம். அதிபூதம் ஷரோபாவ புருஷஷாதி தெய்வம் அதியஜ்யோ அகமேவாத்ர தேகே தேகப்ருதாம் வர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதைவ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதியஞ்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஓகே. இப்ப அது டிஸ்கஷன் தான் நம்ம பார்த்துட்டோம். நம்ம இப்ப 8.5 ஸ்லோகம் நம்ம போகலாம். மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, வி கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, இல்லனா இன்னொரு கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி 2 பேர் இருக்காங்க. இன்னொரு கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. பிரபுஜி இல்லனா குமுதா மாதாஜி. படிக்கலாமா மேடம்? படிங்க பிரபுஜி. உங்களை தான் கூப்பிட்டு இருக்கேன். படிங்க பிரபுஜி. அந்த காலேச்ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்தி அர்த்த சம்சயக. ஹரே கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வில் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ஹரி போல் பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே ரொம்ப கிருஷ்ணா. வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளுக்கு இதுதான் ஆன்சர் ஷீட். சரிங்களா? இதுதான் அழகா பகவான் நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பகவத்கீதை வாசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதுக்கு அதாவது நம்ம என்ன பண்ணணும், இந்த பிறப்பிறப்பு சிருஷ்டிலேருந்து பகவான் யாருன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த ஆன்சர் நமக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அப்ப என்ன இதில் நம்ம பார்த்துருக்கோம்? தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கை அடைகின்றான். இயற்கைன்னா பகவான் லோகம், வைகுண்ட கோலோகம். சரிங்களா? இது யாரு சொல்றது? பகவான். இதோட நிறுத்தியிருந்தா கூட நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நம்ம சரி ஓகே பகவான் நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் வந்து உங்களை நினைக்கணும்னு நாங்கள் அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நீங்கள் அனுகிரகம் பண்ணுங்கன்னு. ஆனால் இதில் இன்னொன்று சேர்த்து சொல்கிறாங்க பகவான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை, எங்கேயும் டவுட்லாம் வரவே வேண்டாம், கண்டிப்பாக வந்து இறக்கும் நேரத்தில் நீ என்னை நினைச்சனா நீ என்னோட லோகத்துக்கு வந்துடுவ அப்படின்றத ரொம்ப அதை ஸ்ட்ராங்காக வேற சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவான் சாதாரணமாக சொன்னாலே நம்ம கேட்கணும். அதுவும் இதில் ரொம்ப அழகா ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், எப்பயும் பக்தி பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுதான். அப்ப நினைவில் கொள்வது அப்படின்றது என்னன்னா, தூய பக்தர்களுக்கு மட்டுமே சாத்தியம். ம். கண்டிப்பா. யார் பக்தி பண்றாங்களோ அவங்களால தான் நினைவுல கொண்டு வர முடியும். அப்ப அது என்ன பண்ணணும்? பயிற்சி பண்ணணும். நல்லா சாண்டிங் பண்ணணும். நெறைய நாமரூப குண நிலைகள்ல நம்மள ஈடுபடுத்திக்கணும். நெறைய கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ணணும். நெறைய கேட்கணும். சரிங்களா? ஸோ நெறைய கேட்கறது, நெறைய சாண்டிங் பண்றது. இது நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் சேவாலாம் பண்ணணும். ஸோ இந்த மாரி பண்ணும்போது என்ன ஆகுது? நம்மளுக்கு பகவான் நினைவு வரும். சரிங்களா? பிராக்டிஸ் தான். அப்ப சத்துவகுணத்தில் வாழ்வதால், கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டு சேவை செய்வதால், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபிப்பதால், தடைகளை பொறுத்துக் கொள்வதால் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஏதாவது தடைகள் வந்துச்சுன்னா உடனே நம்ம வந்துட்டு சாண்டிங்க விட்டுறக்கூடாது. இப்போ உடல் உபாதை இருக்கு, இல்ல வேற ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நம்மளால சாண்டிங் பண்ண முடியலன்னா,
சாண்டிங் பண்றத விடக்கூடாது. சாண்டிங் வந்து நம்மளுக்கு மூச்சு காட்டுற மாரி. சரிங்களா? மூச்சு விடலன்னா என்ன ஆகும்? நம்ப இது அவ்வளதான் இல்லையா? அதே மாரி தான் சாண்டிங் பண்ணலைனாலும் அப்படிதான். அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, என்ன விஷயம் இருந்தாலும் சரி வாழ்க்கையில, ஃபர்ஸ்ட்டு நம்ம சாண்டிங்க நம்ம ப்ரையாரிட்டி எடுத்துக்கணும். சரிங்களா? அது ரொம்ப அவசியம் அது. அதுதான் நம்மள என்ன பண்ணும்? மரண காலத்தில காப்பாத்தும். ம். அப்ப புருஷன் திவ்யமான இயற்கையை அடைகின்றான். அப்படின்னும்போது பாபங்கள் அற்ற, முதுமையற்ற, மரணமற்ற, சோகமற்ற இதெல்லாம் என்னன்னா பகவானோட லோகம். அதுல வந்து பாபங்கள்லாம் இருக்காது. சரிங்களா? எல்லாருமே என்னன்னா, பக்தி மார்க்கத்திலே இருப்போம். அங்க முதுமைலாம் இருக்கான்னா கிடையாது. மரணம் இருக்கா? சோகம் இருக்கா? கிடையாது. பசி இருக்கா? இல்ல. தாகம்லாம் இல்ல. எப்பயும் ஆனந்தம் தான். சரிங்களா? பரமானந்தத்துல இருப்போம். சரிங்களா? ஆசைகள் உடனடியா நிறைவேறும் வேற அங்க. அது கண்டிப்பா என்ன ஆசையா இருக்கும்? பகவான திருப்தி பண்ணணும். அந்த ஆசையா தான் இருக்கும். இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரியான பகவானோட லோகத்த நம்ப அடைய முடியும். இங்க நமக்கு பாபங்கள் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதிகமான வாய்ப்பு. நம்ம எவ்வளோதான் கவனமா இருந்தாலும், பாபம் பண்ணிர்றோம். இல்லைங்களா? முதுமை இருக்கு, மரணம் இருக்கு, சோகம் இருக்கு, பசி இருக்கு, தாகம் இருக்கு, ஆனந்தம் இருக்கு அப்டின்னா, அப் ஆனந்தம்னு சொல்ல முடியாது. சந்தோஷம் இருக்கும். இல்லையா? அதுதான். இங்க ஆசைகள் உடனடியா நிறைவேறுதா? இல்ல. ஆனா, இதெல்லாம் பகவான் லோகத்துல நமக்கு நல்லபடியா கிடைக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சிரணும். இது வந்து யக்ஷ பிரஷ்னம் அப்படின்றது, இந்த ஸ்லோகத்துல என்னன்னா, எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்லோகம் இது. சரிங்களா? அ 8த் பகவத்கீதையே ரொம்ப இனிமையானது. அதுலயும் பக்தி யோகம் ரொம்ப நல்லாருக்கும். ஆ இந்த சாப்டர்ல எனக்கு இந்த ஸ்லோகம் ரொம்ப வந்துட்டு ரெஃபரன்ஸ் ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, யக்ஷராஜனுக்கும் யுதிஷ்டிர மகாராஜருக்கும் சம்பாஷணை வரும் மகாபாரதத்துல. அது வந்து யக்ஷ பிரஷ்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து யுதிஷ்டிர மகாராஜர் வந்து சொல்லுவாங்க இந்த ஸ்லோகத்த. சரிங்களா? அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு கணத்திலும் 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. கரெக்ட்டா? நம்மள சுத்தி ஒவ்வொரு க்ஷணமும் என்ன ஆகுது? நெறைய உயிர்கள் தன்னோட உடல விடுது. இல்லையா? அதுலயும் நம்ம ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸையும் நம்மளால பார்க்க முடியுது. ம். நம்ம அங்கலாம் போக கூட செய்வோம். நம்மள சுத்தி இருக்கிறவங்க வீட்டுக்கு போகலாம் கூட செய்வோம். யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா, உடனே நம்ம அங்க போவோம். ஃபார்மாலிட்டீஸ்க்காக இல்லன்னா அந்த பார்க்கணுன்றதுக்காக. அப்ப போம்போது எல்லாரும் என்ன பேசிப்பாங்க? வாழ்க்கைய எவ்ளோ நல்லா வாழ்ந்தாங்க. இல்லன்னா எவ்ளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்க. எவ்ளோ சிரமப்பட்டு. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இப்படி எதுவும் இல்லாம இப்படி போயிட்டாங்களே! அப்படின்னு. அதுக்கப்புறம் ஏதாவது அடையாளப்படுத்துவாங்களா? அப்படின்னா இல்ல. பாடி அவ்வளோதான். இல்லையா? பிணம் அவ்வளோதான். எந்த அடையாளமும் கிடையாது. பணக்காரங்க, ஏழை, அ நல்லவங்க, கெட்டவங்க, இல்ல வந்துட்டு வேற ஏதாவது ஒரு வித்தியாசம் ஏதாவது அடையாளம் உண்டா? கிடையாது. பிணம் இல்லன்னா பாடி. அவ்வளோதான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ, அந்த வகையில நம்மளும் போறோம், சுத்தி எல்லாம் பேசுறோம். ஆ ச்சே இவ்ளோ நல்லா வாழ்ந்தாங்களே! இல்லன்னா இவ்ளோ சிரமப்பட்டு வாழ்ந்தோம். கடைசில இப்படி வந்து இதாயிட்டாங்களே! ஏதோ ஒண்ணு பேசுவோம். பேசிட்டு நேரா வீட்டுக்கு வருவோம். அது அவங்களுக்கு தான்ப்பா, நமக்கு இல்ல. அப்படின்ற எண்ணத்துல இருப்போம். இல்லையா? மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளும் அதே வாழ்க்கைய ரொம்ப அழகா வாழ்ந்துட்டுருப்போம். சிரமப்படுவோம், அடைய வேண்டிய விஷயத்துக்காக, இல்ல சந்தோஷமா வாழ்வோம். ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருப்போம். ஆனா, அந்த இறப்புன்றது நமக்கும் உண்டு. அப்ப இதெல்லாமே நிரந்தரம் இல்ல. இது எல்லாமே வந்து டெம்பரரி தான். அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ணி, சரி இதெல்லாம் ஏன் நடக்குது? நம்ம எல்லாமே என்னது, நான் எனது, என்னோட சரீரம், என்னோட ஃபேமிலி எல்லாமே என்னதுன்னு நெனைக்கிறேனே! ஆனா இறக்கும்போது எதுவுமே நம்ம கூட வர்றதில்ல. நம்ம சேர்த்து வச்ச சொத்தா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், நம்ம சரீரமா இருக்கட்டும், எதுவுமே நம்ம கூட வர்றதில்லையே! அப்ப எதுதான் நம்ம கூட வரும்? அப்டின்னா நம்ம சோல் வந்து கூட வருது. நம்ம செஞ்ச கர்மா தான். இல்லைங்களா? அப்ப இந்த சோல் எங்க தான் போகணும்? அப்டின்னா, பக்தி பண்ணி பகவான அடையணும். அப்ப நம்ம என்ன இப்ப நம்ம ஒரு ஏர்ல நம்ம டிராவல் பண்றோம்னா, என்ன எடுத்துட்டு போணுமோ, அத தான் எடுத்துட்டு போவோம். இல்லைங்களா? நம்ம எங்கேயோ ஒரு ஊருக்கு போறோம். என்ன கொண்டு போகணுமோ, அத தான் கொண்டு போவோம். தேவையில்லாததெல்லாம் எடுத்து வச்சுப்போமா? மாட்டோம். கண்டிப்பா மாட்டோம். இல்லையா? அப்ப நம்ப என்ன கொண்டு போகணும்? பக்திய தான் நம்ம செய்யணும். அத தான் நம்மள என்ன பண்ணணும்? பகவான்ட்ட கொண்டு போவோம். அப்ப அத தானே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம்? மறுபடியும் தேவையில்லாதது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சுப்போம். சரிங்களா? அப்ப என்ன ஆகும்? அந்த வெயிட் தாங்காம இங்கேயே இருந்துருவோம். நம்மள இழுக்கும் கர்மா. கர்ம பந்தம் இழுக்கும் இல்லையா? ஸோ அதனால 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும், கண்டிப்பா எல்லாமே நான் எனதுன்னு வாழ்ந்துட்டு, திடீர்னு எதுவுமே என்னது இல்லன்னு போகும்போது, அது ரொம்ப சிறந்த வாழ்க்கையானா இல்ல.
இல்லையா? எல்லாமே பொய்யெல்லாம் நிஜம்னு நம்புறோம். அதுதான். அப்ப தன்னை மரணமற்றது. நமக்கு நமக்கு மரணம்லாம் கிடையாது. நம்மள சுத்தி எல்லாருக்கும் அது உண்டு. அப்படி ஒரு மாயையில, ஸ்ட்ராங்கான மாயையில நம்ம இருக்கோம். என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. அப்ப மரணம்னா என்ன? அதுல நம்ம என்ன செய்யணும்? என்ன செஞ்சா அதுல நம்மளுக்கு நல்லது? இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிறது, இந்த உலகில் மிக அற்புதமான விஷயமா யுதிஷ்டர் வந்து கருதுறாங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ரொம்ப ரியலைசேஷன் தரக்கூடிய ஒரு ஸ்லோகம். சரிங்களா? எனக்கு பர்ட்டிகுலரா. ஆமா. எப்பயுமே நம்ம நினைக்கிறது என்னன்னா, மத்தவங்களுக்கெல்லாம் தான், நமக்கு இல்ல. மத்தவங்களுக்கெல்லாம் தான், நமக்கு இல்லன்னு நம்மளும் என்ன பண்றோம்? அந்த ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையிலே திரும்பி திரும்பி நம்மள என்கேஜ் பண்ணிக்கிறோம். அது செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ரமணி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி இதுல வந்து என்னன்னா, யக்ஷர் வந்து கேட்கக்கூடிய கேள்விக்கு யுதிஷ்டர் வந்து பதில் சொல்றாரு. ஆமா. ஆ. கிம் குர்வத் ஆச்சரியகா ஹே ராஜன் அப்படின்ட்டு ஆ. அவர் சொல்றாரு. இந்த உலகிலே மிக ஆச்சரியமான விஷயம் எதுன்னு கேட்கும்போது என்ன? அவருடைய பதில் வந்து இதுவா இருக்கும். எல்லாருமே நமக்கு கண் முன்னாடி மரணத்தை தழுவும்போது ஆ. நம்ம மட்டும் சாஸ்வதம் நாம நினைக்கக்கூடிய முட்டாள்தனம் வந்து ஆ. ஆச்சரியமான விஷயம்னு சொல்லியிருப்பார். பட் இங்க ஆ. அற்புதம் குறிப்பிட்டிருக்கு. நான் வந்து டிவோட்டிஸ்க்கு வந்து தெளிவுபடுத்தணுன்றதுக்காக அது சரி ஆச்சரியம், மாதாஜி. அது நம்ம ஆச்சரியமா எடுத்துக்கணும். அப்பதான் அதுக்கான பொருள் சரியா புரியும் மாதாஜி. சரியா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஆமா, அந்த வார்த்தை தான் கரெக்ட்டா பொருந்தும் இல்லையா? ஒருவேளை டிரான்ஸ்லேஷன்ல அற்புதம்னு போட்டிருப்பாங்களாக்கும். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி அது சொன்னதுக்கு. ஹரே கிருஷ்ணா. அப்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு அப்படின்றத யுதிஷ்டர் வந்து சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? தேங்க் யூ மாதாஜி. இது இன்னும் நல்லா ரிலேயபிளா இருக்கு. ஹரே கிருஷ்ணா ரமணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இதுவுமே நான் வந்து ஆ, கேட்ட விஷயங்கள், படிச்சு கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். சரி கண்டிப்பா. அதனால ஷேர் பண்ணேன். ஏன்னா வந்து எனக்கு அப்ப தெளிவா புரிஞ்சது. கிம் குருவத் ஆச்சரியகான்னா அதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா நம்மளுடைய முதல் பாதையே அதுலதான் தொடங்குது. மரணத்தை பத்தின தெளிவு நமக்கு இல்ல. இல்ல. கஷ்டப்படுறோம், அழுவுறோம், வந்து மரணத்தை நினைச்சு பயப்படுறோம். முதன் பயப்படுறோம். முதல்ல நமக்கு வரக்கூடிய ஒரு சோதனையே எதுன்னா அந்த மரணத்தை குறித்த பயம். பயம். நம்ம எப்ப பகவத்கீதை படிச்சு இஸ்கானுக்கு போயிட்டு அந்த லைஃப் டெத் லைஃப் சைக்கிள் பாக்குறோம் இல்லைங்களா, பர்த் டெத் அத ஆமா. பார்த்தோம்னா போதும் எல்லாமே நமக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் கீதையை படிக்க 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 ஒரு சாப்டர்லயும் நம்ம அர்ஜுனன் மாதிரிதான் நம்மளும். அர்ஜுனன் மட்டும் குருஷேத்திரம் இல்ல, நம்மளுடைய ஒவ்வொரு வாழ்விலும் நாமளும் ஒவ்வொரு கண்டிப்பா. நாளும் குருஷேத்திரத்தை சந்திச்சு சந்திச்சுதான் கடந்து கடந்து வந்துட்டு இருக்கோம். சோ ஆமா. அதனால வந்து இது சம்பந்தமா இது மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு விஷயம். தூக்கம். மீன்ஸ் ம். இந்த யக்ஷபிரஷனம் வந்து வனப்பருவால வரும். ஆ. இது வந்து நடந்திருக்கு. அதான் ஹரே அந்த நச்சு பொய்கையில வந்து இது நடக்கும் மாதாஜி. அதாவது வந்து யுதிஷ்டருக்கும் யக்ஷராஜருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. கண்டிப்பா. ஸ்லோகத்துல கூட ஆச்சரியம் தான் இருக்கு வார்த்தை. அக்ஷரம். ஹரிபோல். எஸ் மாதாஜி. அடிஷனலா எங்களுக்கு நீங்க வந்து ஷேர் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆச்சரியமா இருக்கு அப்படின்றத யுதிஷ்ட மகாராஜர் சொல்லியிருக்காங்கன்றத பார்க்குறோம். ஓகேவா? அடுத்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8.6 ஸ்லோகம் மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. குமுதா ரவி மாதாஜி. அவங்க இல்லைன்னா லக்ஷ்மி படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன். படிக்கிறேன். படிங்க மாதாஜி, நீங்க படிங்க. அவசியம் வாசிச்சு கொடுங்க ஒருவன் மாதாஜி. தன் உடலை விட்டும்போது எந்த நிலையில் எண்ணுகிறானோ ம். ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். ம். ஹரே போல். இருக்குமா? இல்ல மாதாஜி. வாசி. சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து ஃபர்ஸ்ட் 8.5ல என்ன சொன்னாங்கன்னா, என்னை நினைத்து உடலை விடுறவங்க என்னையே வந்து அடைவாங்க அப்படின்றத சொன்னாங்க. இப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதை நினைச்சு உடலை விடுறாங்களோ அந்த நிலையை அவங்க அடையிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம வந்துட்டு லெவல் 1ல ஒரு ஸ்டோரி பார்த்துப்போம். பரத் மகாராஜா ஸ்டோரி அப்படின்ட்டு. மானே நினைச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில அவங்க மானாவே அவங்க பிறவி எடுப்பாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச அந்த டிவோஷனல் சர்வீஸ்னால அவங்க போன பிறவில என்ன தப்பு பண்ணாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பாவ நிலையில அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. சரிங்களா? ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல இல்ல. பாவ நிலைன்றது ரொம்ப உயர்ந்த நிலை. அதாவது 9 நிலை இருக்கும் பக்தியில. அதுல 8வது நிலை பாவநிலை. அந்த நிலையில இருந்தப்ப அவங்க மான் மேல பற்றுதல் வச்சதுனால அவங்களுக்கு வந்து மான் பிறவியா கிடைச்சது. ஸோ அந்த டிவோஷனல் சர்வீஸோட அந்த பலனால என்ன ஆகும் அப்டின்னா, அவங்களுக்கு பிறவி முன்னாடில என்ன செஞ்சாங்கன்றது ஞாபகத்துல வரும். அப்ப அடுத்தது அவங்க ஜடபரதரா பிறந்து பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானையும் அவங்க அடைவாங்க அப்டின்றது. இதெல்லாம் ஏன் பாகவத்துல வருதுன்னா, நமக்கு லெசன். சரிங்களா? நம்ப இதெல்லாம் இப்டி இப்டி நம்ம பண்ணணும் அப்டின்றதுக்கு. ஸோ அந்த வகையில இந்த ஸ்லோகத்துக்கு அந்த ஸ்டோரி ரொம்ப ஆப்ட்டா வந்து நம்மளுக்கு ரெஃபரன்ஸ்க்கு வரும். மான நினைச்சு உடல விட்டதுனால மானாவே அவங்க பிறக்குறாங்க அப்படின்றது. ஸோ அதனால என்ன நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மரணத்தின் பிறகு ஒருவன் அடையும் நிலைக்கு பொதுவான சட்டம் என்ன அப்படின்னா,
உடலை விடும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த நிலையை அவங்க அடைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்ப எப்போது ஒருவன் மரணம் அடைவான் என்பது நிச்சயமல்ல. இது யாருக்காவது தெரியுமா? பரீட்சித் மகாராஜருக்காக தெரியும் 7 நாள்ல மரணம் அப்படின்ட்டு. நமக்கெல்லாம் தெரியாது. இல்லையா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நித்தியம் பகவான நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான். ஆனால் கண்டிப்பாக மரணம் அடைவான் என்பது நிச்சயம். எப்பன்னு தெரியாது, ஆனா நிச்சயம். ஆகையால் ஒருவன் எந்த வினாடியிலும் மரணம் வரலாம் என்று தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அப்பன்னா என்ன பண்ணணும்? பயந்துட்டு இருக்கக்கூடாது. பக்தி பண்ணிட்டு இருக்கணும். சரியா? நாம் எந்த நொடியிலும் உயிர் விட்டாலும் நமது ஒரே கடமை கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டிருப்பது. அப்ப நம்ம எந்த செயலும் செய்ய வேண்டாமான்னா, அப்படின்னா பகவான் வந்து அர்ஜுனருக்கு அப்படியா சொன்னாங்க? "நீ போர்லாம் பண்ண வேணாம். நீ என்னைய மட்டும் நினைச்சுக்கிட்டே இருன்னா" சொன்னாங்க? இல்ல. போர் பண்ணு, உன்னோட கடமைய செய்யி, பட்டுதல் இல்லாம பண்ணு. ஆனா என்னைய நினைச்சுக்கிட்டே பக்தி மார்க்கமா பண்ணு. அப்படின்றது தான் சொல்றாங்க. இல்லையா? ஸோ அதே மாரி நம்பளும் இப்ப மாதாஜி சொன்ன மாரி தான். நம்ம வாழ்க்கையே என்ன அப்படின்னா, போர்க்களம் தான். சரிங்களா? அதனால தான் பகவத்கீதை போர்க்களத்துல உபதேசம் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா கலியுகத்துல வாழ்க்கையே போர்க்களம் மாரி தான் இருக்கும்னு. அப்ப அந்த வாழ்க்கையில வர கடமைகளையும் நம்ம சரியா செஞ்சு, அதே சமயத்துல பகவான பக்தி பண்ணோம் அப்படின்னா, நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும். அப்ப நமது ஒரே கடமை கிருஷ்ணனை நினைத்துக் கொண்டிருப்பது, அதே சமயத்துல நம்ம டியூட்டியும் செய்யணும். அதன் மூலம் நாம் வெற்றி அடையலாம். டியூட்டி எப்படி பண்ணணுன்றத கர்ம யோகத்துல பார்த்துட்டோம். சரிங்களா? இதுவே நமது ஒரே கடமை. இத நம்ம மிஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்? மறுபடியும் பிறப்பு சுழற்சியில வரணும். அதனால நம்மளுக்கு அது வேண்டாம். மரண நேரத்தில் கண்டிப்பாக கிருஷ்ணனை நினைப்போம் என்பதற்கு என்ன உறுதி? அப்படின்னா, வாழ்கின்ற போதே கிருஷ்ணனை நினைக்க பயிற்சி செய்ய வேண்டும். நல்லா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? பகவான நினைக்கணும். அதுக்கு நம்ம சாண்டிங் பண்ணணும். நெறைய பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? நெறைய கேட்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் ஜடபரதர் ஸ்டோரி. இது ஆக்சுவலா L1லயே நீங்கலாம் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதனால நான் அப்படியே அத வந்து ஸ்கிப் பண்றேன். ஏன்னா ஒரு ஹிண்ட் டைப் நான் குடுத்தேன். ஃபர்ஸ்ட்டு பரத் மகாராஜரா இருப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து ஒரு லைஃப் ஸ்டைல்னா எப்படி இருக்கணும்னா, நல்ல வெல்தியா நம்ம நம்ம விருப்பப்பட்ட வாழ்க்கை அப்படி இல்ல. வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைல்னா பிரம்மச்சரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி. அந்த வாழ்க்கை முறைய வாழறது தான் லைஃப் ஸ்டைலு. அதுல இவங்க வந்து சந்நியாச வாழ்க்கைக்கு வந்துருவாங்க. பெரிய ராஜா இவங்க. சரிங்களா? உயர்ந்தவங்க. அதாவது தர்மப்படி இருக்கிறவங்க, எந்த குறையும் இல்லாதவங்க. ஆனா, கரெக்ட்டா அந்தந்த ஸ்டேஜ்ல பிரம்மச்சரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி. அதெல்லாம் முடிச்சு அந்த சன்னியாசி ஸ்டேஜ்ல வந்து பக்தி செய்ய வருவாங்க. அப்போ ஒரு மான் குட்டி மேல பற்றுதல் ஏற்பட்டு, மான நினைச்சு உடல விட்டு திருப்பி மானாவே பிறப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மான் பிறவி முடிஞ்சு, ஒரு மனித பிறவி அவங்களுக்கு கிடைக்கும். அதுல பற்றுதல்னால தான் நான் இதுல வீழ்ச்சி அடைஞ்சேன்றத தெளிவா ஞாபகம் வச்சிருந்து, ஜடபரதரா அ அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழ்வாங்க. பக்தி பண்ணுவாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? மாதாஜி 8.7 ஸ்லோகம் மாதாஜி. படிக்கிறேங்க. படிங்க மாதாஜி. படிக்கிறேங்க மாதாஜி. 9 மாதாஜி. 7th ஸ்லோகம் மாதாஜி 7 ஷேர் பண்ணிருக்காங்க பாருங்க மாதாஜி, அதே படிங்க. ஓகேங்க மாதாஜி. எனவே அர்ஜுனா, என்னை இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்ம இந்த ஸ்லோகத்துல நல்லா இந்த லெசன்ல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, 8th சாப்டர்ல நம்ம மரணம்ன்றது பயப்படுற விஷயம் கிடையாது. அது கண்டிப்பா உண்டு. ஆனா, அதுல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஹேப்பியா இருக்கணும். என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சே! மத்தவங்களுக்குலாம் அது வேற தெரியாது இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், மத்தவங்களுக்கும் தெரியப்படுத்தணும். அதே சமயத்துல நம்மளும் நல்லா பிராக்டிஸ் பண்ணணும் பக்திய. இதுதான் நம்ம வந்துட்டு அதுக்கு எனக்கு தெரியிற அளவுக்கு சுக்ருதி குடுத்திய பகவானே! அப்படின்னு நம்ம நன்றி சொல்லணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்மளோட விஷயமா இருக்கணும். அ அழகா வாசிச்சு குடுத்தீங்க குமுதா மாதாஜி. பிரணாம்ஸ். இங்க சரிங்க 8.7 ஸ்லோகம். 7th இதுல நம்ம எப்படி வாழணும்? மாதாஜி. பிராக்டிஸ் பண்ணணும்னு பார்த்துட்டு எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி. இல்ல மாதாஜி. ஸோ இதுல நம்ம வந்து எப்படி பிராக்டிஸ் பண்ணணும்? அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த ஒரு ஸ்லோகம் இது நம்ம வாழ்க்கைய நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு. என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு, பகவானையே மனசுல நினைச்சுக்கிட்டு, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை நம்மளோட அர்ஜுனன் இங்க வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு போர் பண்ணணும். அதனால போர் போர் புரிதலை செய்வாயாகன்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு என்னன்னா, இந்த வாழ்க்கையே குருட்சேத்திர போர்க்களம் தான். அதில நம்மள வாழ்க்கை போராட்டம் தான். ஸோ நம்ம பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு, நமக்கு என்ன கடமை? தர்மப்படி பகவானுக்கான செயல்ல நம்மள ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? பக்தி சேவையில.
போரிடுதலையும் செய்வாயாக. அப்ப கடமையிலேருந்து விலகணும்னு பகவான் சொல்லல. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதுல உள்ள பலனை நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். உன்னுடைய மனதையும் புத்தியையும் பக்தி யோகம் ஃபுல்லா பகவான் இதான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா தாட்ஸ் தான் நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்ணும். இல்லையா? அதனால மனதையும், புத்தியையும் ஏன்னா ஒரு விஷயத்த மனசு ஆசைப்படும். புத்தி அதுக்கு பிளான் பண்ணி கொடுக்கும். சென்சஸ் என்ஜாய் பண்ணும். அப்ப எத ஆசைப்படணும் அப்படின்றது மனசுக்கு தெரியணும். அதுக்கு என்ன தெரியணும்? பகவான தான் ஆசைப்படணும்னு. ஸோ அந்த வகையில பகவானை ஆசைப்பட்டு, புத்தியையும் பக்தி யோகத்துல நம்ப செயல்படுற மாரி, நம்மளுக்கு கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு, எண்ணில் நிலைநிறுத்துவதன் மூலம், இந்த மாரி இருக்கும்போது நம்ம ஜட உலக விஷயங்கள்ல நம்ம ஈடுபட மாட்டோம். அப்படி வாழ்க்கைய நம்ம வாழும்போது, "நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை." அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது மாதாஜி 8.8 ஸ்லோகம் மாதாஜி. ரமணி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபியாசயோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயன். பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிழையாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. நல்ல அந்த ஸ்ட்ராங் வாய்ஸ். ஹரி போல். ஓகே. இங்க நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பரமபுருஷ பகவானான என்னை தியானித்துக் கொண்டு. சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம்ல, முன்னாடி ஸ்லோகத்துல. எப்பயும் உன்னோட மனச என் மேல நிலைநிறுத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா? ஸோ அது மாரி அவங்களே தியானிச்சு, மனதை எப்பொழுதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி, பகவான் நினைக்கிறதில் ஈடுபடுத்தி, இதுல சற்றும் பிறழாது. இது ரொம்ப முக்கியம். சரியா? பார்ட் டைம் ஜாபா பண்ணக்கூடாது. நம்மளுக்கு டைம் இருக்கு பண்றேன், டைம் இல்ல பண்ணல அப்படின்லாமும் கிடையாது. என்ன பண்ணணும்? சற்றும் பிறழாது இந்த பயிற்சி நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்களாம், நிச்சயமாக என்னை அடைகிறான் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா நமக்கு சொல்றாங்க. அப்ப நம்ம நெறைய சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? ஆ சென்சஸ்ல பகவான்ட்ட என்கேஜ் பண்ணிக்கணும். நெறைய சேவைகள்லாம் நம்ம பண்ணணும். அதெல்லாம் நம்ம அவசியம் பண்ணணும். நாம் கிருஷ்ணரை இடையறாது நினைத்தால் வாழ்வின் இறுதியில் அவரை நினைக்க முடியும் அப்படின்னு. நான் இந்த ஸ்லைட்ஸ் கொஞ்சம் ஸ்கிப் பண்றேன். காரணம் என்னன்னா, டைம் ஆயிடுச்சு ஒண்ணு. இன்னொன்னு ஸ்லோகத்துல இருக்கிறது தான் லைனா போட்டிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது எப்பயுமே பகவான் நினைக்கணுன்றதுக்கு இன்னொரு இதுவும் இருக்கு. நாம சங்கீர்த்தனத்தோட மகத்துவம் சொல்ற ஒரு ஸ்டோரி. அஜாமல ஸ்டோரி. இதுவும் L1ல நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இவங்க ஒரு பிராமணன் இவங்க. ரொம்ப சிறந்த பிராமணன் இவங்க. ஆனா என்ன ஆயிடும் அப்டின்னா, காட்டுக்கு போயிருப்பாங்க, விறகெல்லாம் எடுக்கிறதுக்கு. அப்ப பார்த்தா ஒரு ப்ராஸ்டிட்யூட்டும், ஒரு மேனும் ஒண்ணா இருக்கிறத பார்த்துருவாங்க. அதுலேருந்து அந்த ப்ராஸ்டிட்யூட் மேல அவங்களுக்கு ரொம்ப ஆசை வந்துடும். அந்த பெண்மணி கிட்ட போயிட்டு, நான் உங்கள மேரேஜ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட்டு பிரயத்தனம் பண்ணுவாங்க. வேண்டாம். ஏன்னா இவங்களுக்கு ஃபேமிலி எல்லாம் உண்டு. அப்பா, அம்மா, ஒய்ஃபு, குழந்தைங்கலாம். ஸோ அதனால வேண்டாம், வேண்டான்னு மனச நிலைநிறுத்த பார்ப்பாங்க. ஆனா முடியாது. அப்புறம் அந்த பெண்மணி கிட்ட போவாங்க. அந்த பெண்மணி, "என்னால உங்கள மேரேஜ் பண்ணிக்க முடியாது. என்ன நீங்க ஹேப்பியா வச்சிருக்க முடியாது உங்களோட வருமானத்துல" அப்படின்னுவாங்க. அப்புறமும் மறுபடியும், "நான் என்னன்னாச்சும் பண்ணி உங்கள ஹேப்பியா வச்சுக்கிறேன். என்னைய மேரேஜ் பண்ணிக்கோங்க" அப்படின்னுவாங்க. அப்புறம் அவங்கள மேரேஜ் பண்ணி 10 குழந்தைங்க அவங்களுக்கு பிறப்பாங்க. சரிங்களா? அதுல அந்த 10வது குழந்தைக்கு அவங்க நாராயணான்னு பேர் வச்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு 90 இயர்ஸ் ஓல்டு. சரிங்களா? அந்த குழந்தைகிட்ட ரொம்ப அலாதி பிரியத்தோட இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இறக்கும் நேரம் வந்துரும். தருணம் வந்துரும். உடனே யமதூதர்கள் அ அந்த தருணம் வரும்போது தெரியும் இல்லையா? அப்ப அவங்க நாராயணா, நாராயணன் தன்னோட அந்த பிரியமான குழந்தைய தான் அவங்க கூப்பிடுவாங்க. ஆனா அப்ப யமதூதர்களும் வருவாங்க, விஷ்ணு தூதர்களும் வருவாங்க. அப்ப 2 பேருக்கு நடுவுல வாக்குவாதம் நடக்கும். சரிங்களா? அப்ப யமதூதர்கள் சொல்லுவாங்க, இவங்க அந்த பெண்மணிய ஹேப்பியா வச்சுக்கிறதுக்காக இவங்க நெறைய அதர்மமான செயல்கள்ல ஈடுபடுவாங்க. திருடுறது, பொய் சொல்றது, அந்த மாரி நெறைய தவறான விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. ஸோ, அதனால நெறைய பாபங்கள் இவங்ககிட்ட இருக்கும். அதனால யமதூதர்கள் வருவாங்க. நாங்க தான் இவங்கள கொண்டு போவோம். ஏன்னா, இவங்களுக்கு நெறைய தண்டனைகள்லாம் இருக்கு அப்படின்னு. அப்ப விஷ்ணு தூதர்கள் சொல்லுவாங்க, இல்ல இவங்க பகவானோட நாமத்த உச்சரிச்சிருக்காங்க. அதனால நாங்க தான் கொண்டு போவோம்ன்னு. அப்ப அவங்க 2 பேருக்கு வாக்குவாதம் நடக்கும். இத அஜாம்ல பார்ப்பாங்க. சரிங்களா? அப்பதான் தெரியும், நம்ம குழந்தைய கூப்பிடுறதுக்காக பகவான் நாமத்த சொன்னதுக்கே விஷ்ணு தூதர்கள் வந்திருக்காங்களே! நிஜமாலுமே நம்ம பகவான் நாமத்த சொல்லியிருந்தா, எவ்வளவு உயர்ந்ததா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி, ஆ அப்ப பகவான் நாமத்தோட மகிமை அவங்களுக்கு தெரிய வரும். அதேதான் நமக்கும். அஜாமிலாவோட ஸ்டோரி தான் நம்பளுக்கும். அதாவது நம்ம எல்லாமே நம்மளே அனுபவம் பண்ணணும்னு இல்ல. அப்படியே நம்மளே அனுபவம் பண்ணா நம்மளுக்கு செகண்ட் சான்ஸ்லாம் கிடைக்கும்லாம் கிடையாது. இல்லைங்களா?
அதனால அவங்களோட இதுல நம்மளும் பார்த்துக்கிறோம். ஓகே, பகவான் நாமத்தை சொன்னா மகிமை இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நல்லா சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நல்லா சாண்டிங் பண்ணி நம்ம பகவானையே எப்பயும் மனனம் பண்ணணும். சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்கறது. மாதாஜி 8.9 ஸ்லோகம் மாதாஜி. ராஜி மாதாஜி படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி. அவங்க இல்லைன்னா ரமேஷ் பிரபுஜி, அவங்க இல்லைன்னா சுஜாதா மாதாஜி, சசிப்ரியா மாதாஜி, எல்லாரும் கொஞ்சம் ரெடியா இருங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி படிங்க. कलिं पुराणमनुषा सिद्धार् मनोरणीयांस मनुस्मरेत् सर्वस्य तां तारमसिन्दूर्य மாதிப தேவர்ணம் தமச பரஸ்தாத் எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடைந்த உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. ஸோ இப்போ பகவானை நம்ம நினைக்கணும் அப்படின்னா எப்படி நினைக்கிறது? நம்மளுக்கு அது தெரியணும்ல. இப்போ நினைக்கணும், சரி எப்படி ப்ராக்டிஸ் பண்றது? எப்படி நினைக்கிறது அப்படின்னா இதெல்லாம் தான் பகவான் வந்து, அதுவும் பகவானே சொல்றாங்க, மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர். இந்த மாதிரி நம்ம பகவானை ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து அவங்கள நல்லபடியா மெடிடேட் பண்ணணும் அப்படின்றது. சரிங்களா? இதெல்லாம் இன்னும் நீங்க லெவல் 5ல நல்லபடியா வாசிப்பீங்க. அடுத்தது மாதாஜி 10 ஸ்லோகம் கரெக்டா? ஆமா மாதாஜி. ரமேஷ் பிரபுஜி அவைலபிளா? நீங்க அவைலபிள்னா படிங்க, இல்லனா சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி, இல்லனா சசிப்ரியா மாதாஜி. கொஞ்சம் ரெடியா இருங்க மாதாஜி. பிரபுஜி எல்லாரும். हरे உஷா कृष्ण माताजी. படிங்க மாதாஜி. प्रयाणकाले मनसाचलेने भक्त्या युक्तो योगबलेन चैव प्रवोर्मत्य प्राणमावेश्य सम्यक् तं परं புருஷமுபைதி திவ்யம். எவனொருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறழாத மனதுடனும் முழு பக்தியுடனும் பரமபுருஷனை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண சுஜாதா மாதாஜி. பிரணாம். ஸோ இப்போ எப்பயுமே பகவான் எப்படி மனனம் பண்ணணும், ஸ்மரணம் பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்த்தோமா? சரிங்களா? இது ஒன்றும் நிறைய வந்துட்டு இன்டெப்த் மீனிங் இருக்கும். எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறவங்க அப்படின்னா இந்த ஜட உலகங்கள்லாம் உருவாக்கி இயக்கி அதை எப்படிலாம் மெயின்டைன் பண்றாங்க அப்படின்றதுலேருந்து அது பௌதிக கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னும் போது நம்மளோட இந்த ப்ரெசன்ட் இன்டெலிஜென்ஸ் வச்சு நம்மளால அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ரொம்ப சூக்ஷ்மமானவங்க, ரூபம் இருக்கு அவங்களுக்கு அப்படின்றது. அப்போ சச்சிதானந்த ஸ்வரூபம், திரிபங்கா ஃபார்ம்ல பகவான் இருக்காங்க, 4 ஹேண்ட் ஃபார்ம்ல சதுர்புஜத்தோட இருக்காங்க, சங்கு சக்கர கதாதரியா. இந்த மாதிரி ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? சூரியனை போல பிரகாசமானவங்க அப்படின்னா இருக்கலே பிரகாசம் சூரியன் தான் இந்த உலகத்துல நம்மளுக்கு இல்லையா? அதை விட இன்னும் பல மடங்கு பகவானோட பிரகாசம் இருக்கும். ஏன்னா சூரியனுக்கு அந்த பிரகாசமே பகவான்கிட்ட தான் வருது. அதுல ஒரு ஃப்ராக்மெண்டல் பார்ட் இல்லைங்களா? அப்போ பகவானோட பிரகாசம் எவ்வளோ தேஜஸ் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி நம்ம என்ன பண்ண பகவானை நினைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்துட்டு பகவானை ஸ்மரணம் பண்ணிட்டு இறக்கும் தனால் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறழாத மனதுடன் பக்தியை நம்ம முழுமையா நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக பகவானை நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.11 ஸ்லோகம் மாதாஜி. சசிப்ரியா மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? இல்லனா உஷா மூர்த்தி மாதாஜி, உமாபதி பிரபுஜி. यदक्षरं वेद विदो वदन्ति विशन्ति यत् यदायो वीतरागः यदि छन्दो रत्मचर्यं सरन्ति दत्ते पदं சங்கரேன பிரவஷ்யே. வேதங்களை கற்றவர்களும் ஓம்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றனர். இத்தகு பக்குவத்தை விரும்புபவன் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கிறான். முக்தி அடைவதற்கான இம்முறையை தற்பொழுது நாம் உனக்கு சுருக்கமாக விளக்குகிறேன். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து இதுல வந்து பிரம்மன் அடையறதுக்கு சரிங்களா? பிரம்ம ஜோதி. அப்ப அதுல நான் என்னென்னலாம் அதை வந்து பகவான் நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. வேதங்களை கற்றவர்களும் ஓம்காரத்தை உச்சரிப்பவர்களும் சரிங்களா? அது ஞான யோகம் ஃபாலோ பண்றவங்க
துறவில் சிறந்த முனிவர்களும் அஷ்டாங்க யோகம் ஃபாலோ பண்றவங்க இவங்கெல்லாம் எங்க போக முடியும் அப்படின்னா பகவானோட வைகுண்ட கோலோகம் போக முடியுமானா முடியாது. எங்க போவாங்க? பகவானோட பிரம்மஜோதியில ஐக்கியமாவாங்க. சரிங்களா? இத்தகு பக்குவத்தை விரும்புபவன் சிலவங்களுக்கு அது கூட விருப்பமா இருக்கும். எல்லாருமே நான் வந்து பகவானோட ரூபத்தோட ஏத்துக்கிட்டு பகவானுக்கு நான் வந்து பக்தி பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ரிலேஷேஷன் வருமானா அது வந்து உடனே வந்துடாது. நிறைய அதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த சுக்ருதி வேணும் இல்லைங்களா? அப்ப சிலவங்க வந்து பகவானோட பிரம்மஜோதி அடையறதுக்கும் அவங்க விருப்பப்படுவாங்க. ஸோ அப்படி முக்தி அடைய விருப்பப்படுறவங்களுக்கு என்னென்ன அப்படின்றத தற்போது நான் உனக்கு சுருக்கமா சொல்றேன் அப்படின்றத அர்ஜுனர்ட்ட சொல்றாங்கன்றத பார்க்குறோம். மாதாஜி 12th ஸ்லோகம் மாதாஜி. உஷாமூர்த்தி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण. सर्वद्वाराणि संशये मनोज्ञ कृति निरुष्टिंच यात्मनैः பிரணாமஸ்ய திதோ யோக தாரணம். புலன்களின் எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுபட்டிருப்பதே யோக நிலை. புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதையும் தெய்வ இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரி போல். அப்ப இந்த துறவு இந்த ஞானம் அதாவது ஞான யோகம் அஷ்டாங்க யோகம் சரிங்களா? இது ரெண்டுத்துல என்னன்னா பக்தி சேவை அப்படின்றது வந்துட்டு அந்த பூர்ணம் இன்னும் வந்திருக்காது. ஆனா என்னன்னா மெட்டீரியல் விஷயத்துல விலகி இருப்பாங்க. ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருப்பாங்க சரிங்களா? அப்ப புலன்களின் எல்லா ஈடுபாட்டிலிருந்தும் நம்ம புலன்கள்லாம் ஒன்றுத்துல என்கேஜ் ஆகும் 5 புலன்களும் அதுலேருந்து விடுபட்டு இருக்கிறது தான் யோக நிலை அப்படின்றத பார்க்குறோம். புலன்களின் எல்லா கதவுகளும் மூடி அந்த புலன்கள்ல அதோட போக்குல விடாம மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி இதை நம்ம அந்த அஷ்டாங்க யோகம் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா 6th சாப்டர்ல அதில் எப்படி மெடிடேட் பண்றாங்க அப்படின்றது சரிங்களா? அந்த பிராணாயாமம் அதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். ஆனா உண்மையில சொன்னா இந்த ப்ராசஸ் எனக்கு தெரியாது சரிங்களா? ஏன்னா இதை நம்ம ஃபாலோ பண்றது இல்லை. யாராவது நம்ம மெடிடேஷன் பண்றோமா இல்லை நம்மளுக்கு ப்ரிஸ்கிரைப் டியூட்டி வந்து நாம ஜபம் தான். யாரு சத்தியுகத்துல இருக்காங்களோ அவங்க தான் என்ன பண்ணணும் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்றது இருக்கு சரிங்களா? ஸோ அதனால இதுல என்ன இருக்கோ அதை நம்ம அப்படியே நம்ம பார்க்குறோம். ஒருவன் யோகத்தில் இந்த மாதிரி ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸோட யார் ஒருத்தவங்க யோகத்தை அந்த தவத்தை ப்ராக்டிஸ் பண்றாங்களோ சரிங்களா? அவங்க வந்து தன்னை நிலைநிறுத்துறாங்க யோகத்தில் நிலைநிறுத்துறாங்கன்றத பார்க்குறோம். 8.13 ஸ்லோகம் மாதாஜி. உமாபதி பிரபுஜி படிங்க பிரபுஜி. உமாபதி பிரபு. ஷடம் பிரம்ம வியாஹரான்மஹ மனுஸ்மரான் யா பிரகதி த்ரயதேஹம் ச யதி பிராமம் கதீம். இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் எனும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக கிரகங்களை அடைவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி ஹரி போல். இப்ப சொன்ன முறையில தன்னோட மனதை நிலைநிறுத்தி மூச்செல்லாம் ஸ்டேபிள் பண்ணி யார் வந்து யோகத்தை பயில்றாங்களோ மெடிடேஷன்ல இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த யமா நியமா ஆசனா பிராணாயாம பிரத்யாகார தாரணா இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்க அஷ்டாங்க யோகத்துல 6வது அத்தியாயத்துல. ஸோ அதெல்லாம் பண்ணி எல்லாம் கரெக்டா ஸ்டேபிளா இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்களா அந்த ஓம் அது ஓம்ன்றது பகவானோட சவுண்ட் ரெப்ரசன்டேஷன். சப்தத்துல பகவான் எப்படி இருக்காங்கன்னா ஓம்காரமா இருக்காங்க. அப்ப அந்த புனித பிரணவத்தை உச்சரிச்சு பரமபுருஷ பகவானான பகவானை எண்ணி உடலை விடுறாங்க சரிங்களா? அவங்க எங்க போவாங்க அப்படின்னா ஆன்மீக கிரகங்களை அடையிறாங்க அதை பிரம்மஜோதி அடையிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது தவத்தோட நிலையை நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்குறோம். புலனுணர்ச்சியில் ஈடுபடாமல் இருந்து மனதை வந்து முழுமையா பரமாத்மாவில் நிலைநிறுத்தி மூச்சை நிலைநிறுத்தி பிரணவத்தை உச்சரிக்கிறவங்க பகவானை எண்ணிக்கொண்டே இருக்கிறவங்க என்ன பண்றாங்க பகவானோட லோகத்தை அடையிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். மாதாஜி 14 ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி படிக்கிறீங்களா பிரபுஜி? ஜானகிராமன் பிரபுஜி இல்லைன்னா அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்யே சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யே ச தஸ்யாகம் சுலபம் பார்த்தா நித்ய யுக்தஸ்ய யோகினக. பிரதாவின் மகனே, பிறராத மனதுடன் என்னை எப்பொழுதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையாறுது ஈடுபடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரி போல்.
ஸோ இந்த மாதிரி யோகத்தை ஃபாலோ பண்ணி பிறழாத மனதுடன், இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாது. நம்ப எப்பயும் நம்ப அ பார்ட் டைம் ஜாப் எல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? விருப்பம் இருக்கு, விருப்பம் அந்த மாரிலாம் வரவே கூடாது. எப்பயுமே பக்தியில ஏன்னா அப்படி நம்ம பிராக்டிஸ் பண்ணா தான் நம்ம என்ன பண்ண முடியும்? எக்ஸாம் நல்லா எழுத முடியும். அதனால பிறழாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் பகவானை ஈஸியா அடைய முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவன் பக்தி தொண்டில் இடையுறாது ஈடுபட்டுள்ளான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் நம்மளுக்கு அந்த மெயின் அந்த விஷயம். பகவான் அடையறதுக்கு. மாதாஜி 15 ஸ்லோகம். பவானி மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே படிக்கிறேன். மாதாஜி. மாம் மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலியம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானக சம்சித்திம் பரமாம் கதகா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. என்னில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவானை நினைச்சு யாரு உடலை விடுறாங்களோ அவங்க என்ன பண்றாங்க? பகவான் லோகத்தை அடையிறாங்க. அவங்க திரும்பி இந்த தற்காலிகமான உலகத்துக்கு வர்றதில்ல. அது இந்த தற்காலிகமான உலகமும் எப்படி? இந்த ஜட உலகத்தோட நேச்சர். ஏன்னா இந்த அத்தியாயத்துல நம்ம வந்து ஜட உலகத்தோட ஆன்மீக உலகத்தோட வித்தியாசமும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த நம்ம வாழுற இந்த ஜட உலகம்னா தற்காலிகமானது. ஏன்னா கிரியேட் ஆகும், மெயின்டைன் ஆகும், அனிகிலேட் ஆகும். எப்பயுமே இருக்கிறது இல்ல. அது ஒண்ணு. இன்னொன்னு துன்பம் நிறைஞ்சது. இப்பதான் நம்ம பார்த்தோம். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் 4 துன்பம். எல்லா உயிரினங்களுக்கும். அதே மாரி அதிபூத, அதிதெய்வ, அதிஆத்மா. இந்த 3 டைப் ஆஃப் கஷ்டங்கள். ஸோ இந்த மாரி கஷ்டங்கள் நிறைஞ்ச ஓஷன் ஆஃப் மிசரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாரி கஷ்டங்கள் நிறைஞ்ச இந்த தற்காலிகமான ஜட உலகத்துக்கு யாரு திரும்பி வர்றதில்ல. பகவான் லோகத்தை அடைஞ்சவங்க திரும்பி வர்றதில்ல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பிறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே என்னுடைய இடத்தை அடைபவன் என்று மறுபிறவி எடுப்பதில்லை. அப்ப பகவான் லோகம் எவ்வளவு உயர்ந்ததுன்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஜட உலகத்தின் மிக உயர்ந்த லோகம் என்னன்னா சத்தியலோகம். பிரம்மா இருக்கிற சத்தியலோகம். தாழ்ந்த லோகம் என்னன்னா பாத்தாள லோகம். இந்த நம்ம வாழுற இந்த யூனிவர்ஸ்ல 14 லேயர்ஸ் இருக்கு. சரிங்களா? 14 ஃப்ளோர்ஸ் இருக்கு. அதுல டாப் மோஸ்ட் ஃப்ளோர் என்ன அப்படின்னா பிரம்மா இருக்கிற சத்தியலோகம். கீழ என்ன இருக்கு அப்படின்னா பாதாள லோகம் இருக்கு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே என்னன்னா துன்பம் நிறைஞ்ச இடம் தான். ஏன்னா எல்லா பிரம்மாவோட லோகத்திலேருந்து கீழே பாதாள லோகம் வரைக்கும் இருந்தாலும் பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியில தான் அவங்க இருப்பாங்க அப்படின்றது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அனைத்தும் பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. தேவர்கள் லோகம் இப்ப நம்மலாம் சொல்றோம் சொர்க்கமா ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கலாங்க. எல்லாம் சொர்க்கம் மாரி இருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா அங்க இந்திரனுக்கு என்னைக்காவது நிம்மதி இருக்கா அப்படின்னா யாராவது 99 அஸ்வமேத யாகம் பண்ணிட்டாங்கன்னா 100வது நடந்துச்சுன்னா என்ன ஆயிடும்? அவங்க இந்திரன் ஆயிடுவாங்க இல்லையா? அதனால அந்த ஆன்சைட்டி இருக்கும். 2வது அசுரர்கள்னால அவங்களுக்கு அப்பப்போ பிரச்சனைகள் வரும். அப்ப அவங்களும் இப்படி இருப்பாங்க. ஆன்சைட்டியோட தான் இருக்காங்க. இல்லையா? நம்ம சொல்ற சொர்க்கம் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான இடம்னு. ஆனா அங்கேயும் வந்து பிறப்பிறப்பு அந்த சுழற்சி உண்டு. அங்கேயும் வந்து ஆன்சைட்டி உண்டு. அசுரர்களால பயம், ஆபத்து வந்துருமோ? அதுக்கப்புறம் யாராவது தவம் பண்ணி அஸ்வமேத யாகம்லாம் பண்ணி நம்ம இடத்துக்கு வந்துருவாங்களோ அப்படின்னு எல்லாருக்கும் வந்து ஆன்சைட்டி உண்டு இல்லைங்களா? ஸோ அதனால எல்லாமே துன்பம் நிறைந்த இடம் தான் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ மொத்தத்தில் நம்ம வாழ்கிற இந்த ஜட உலகம் துன்பம் நிறைந்த இடம். ஆனா பகவானோட லோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதுல துன்பங்கள் எதுவுமே இருக்காது. ஆன்சைட்டியோ பிறப்பிறப்பு சுழற்சியோ எல்லாம் கிடையாது. அதை அடைஞ்சவங்க மறுபடியும் மறுபிறவி எடுக்கிறது இல்ல அப்படின்றத ரொம்ப அழகா பகவானே இந்த ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதனால நம்மளுக்கு பரத்தை அடைதல் இதுல வந்து நம்ம வந்து அழகா தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுக்கு வந்து இறப்புன்றது நிச்சயம். அதுல நம்ம என்ன செய்யணும்னா பகவானை நினைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பக்தி நம்ம பண்ணணும். பகவான் லோகம் எவ்வளவு உயர்ந்தது, நம்ம வாழுற இந்த ஜட உலகத்துல எவ்வளவு சிரமங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம 8 சாப்டர்ல இன்னைக்கு நம்ம பார்த்தது. பகவானோட அனுகிரகத்துல வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேப விஷ்ணுபே நம நம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய்.